ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி வெஜிடபிள் புலாவ். இது வெஜிடேரியன் டேஸில் சாப்பிட மிகவும் டேஸ்டியான ஒரு ரைஸ் ஒன்று தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல்ல இந்த மாதிரி ஒரு பேன் ஒன்று எடுத்துகிட்டு நான் 2 டேபிள் ஸ்பூன்ஸ் நெய் சேர்த்துருக்கிறேன். அது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலம் அதை சேர்த்துட்டு அதுக்கு பிறகு தேவையான அளவு வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். நான் ஒரு வெங்காயம் தான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் தேவைன்னா பெரிய வெங்காயம் 2 மாதிரி 3 மாதிரி சேர்த்துக்கொள்ளலாம். அது கூடவே சிறிதளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட். நான் உருளைக்கிழங்க பாக்ஸ் மாதிரி வெட்டி வச்சுருக்கிறேன். அந்த உருளைக்கிழங்கையும் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு இந்த மாதிரி கேரட்டையும் பாக்ஸ் மாதிரி எல்லாம் ஒரே ஷேப்பில் இருந்தால் வெஜிடபிள்ஸ் பார்க்க அழகாக இருக்கும். கேரட்டையும் பாக்ஸ் மாதிரி வெட்டி அதையும் இது கூட சேர்த்துருக்கிறேன். அது கூடவே பீன்ஸையும் இந்த மாதிரியான ஷேப்பில் வெட்டினா அழகாக இருக்கும். ஸோ அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். கூடவே நான் கேபேஜ் எடுத்துருக்கிறேன். நீங்கள் மஷ்ரூம் போடலாம், இல்லாட்டி காலிஃப்ளவர் கூட போடலாம். நான் கேபேஜ் முட்டைகோஸ் போட்டிருக்கிறேன். அதையும் சேர்த்து எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இதோட மீல் மேக்கர் 1 hour ஊற வச்சு புளிஞ்செடுத்த மீல் மேக்கர் அதில் கொஞ்சம் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். நீங்கள் க்ரீன் பீஸ் இருந்தால் அதையும் இதோடு ஆட் பண்ணிக்கலாம். நான் க்ரீன் பீஸ் சேர்க்கலை. இப்போ உப்பு கொஞ்சம் போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி பெரட்டி வைக்கணும். எல்லாம் ஓரளவு கொஞ்சம் குக் ஆனதுக்கு பிறகு மிளகுத்தூளை நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு காரம் கூட தேவைன்னா நீங்கள் நிறைய மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். அது கூடவே கருவேப்பிலையும் போட்டு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பச்சை மிளகாயும் போட்டிருக்கிறேன். 3 பச்சை மிளகாய் நான் இதுக்கு எடுத்துருக்கிறேன். எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் சிறிதளவு வேக விடணும். எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கு பிறகு இதை நீங்கள் செப்பரேட் பண்ணி எடுத்து வச்சிடணும். அதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு ரைஸ் குக்கரில் நான் அந்த செய்து வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாம் போடுறேன். போட்டுட்டு அதுக்கு பிறகு நான் 3 கப்ஸ் அரிசி எடுத்துருக்கிறேன். 3 கப்ஸுக்கு 6 கப்ஸ் மாதிரி தண்ணி தேவை. அந்த தண்ணிக்கு பதிலாக நான் தேங்காய் பால், இது தேங்காய் பாலில் செஞ்சு அந்த தேங்காய் பால் ஃப்ளேவரோடு அந்த ரைஸை செய்யும்பொழுது நல்ல டேஸ்டியாகவும் வாசனையாகவும் இருக்கும். அப்போ நான் 3 கப்ஸுக்கு 6 கப்ஸ் தேங்காய் பால் எடுத்துகிட்டு ரைஸ் குக்கர் இல்லாட்டி நீங்கள் சாதாரண பாத்திரத்தில் கூட இந்த மாதிரி வைக்கலாம். அது கூடவே நான் மஞ்சள் தூளும் கொஞ்சம் சேர்த்துட்டு இதை ரைஸ் குக்கரை மூடி போட்டு வேக விட போகிறேன். அதுக்கு பிறகு வெந்து வந்ததுக்கு பிறகு இந்த ரைஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி. ரொம்ப சுவையானது டேஸ்டியான ரைஸ் ஒன்று. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்.